ஹலோ வணக்கம் மக்களே. நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. 3 நாளாக தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கேன். எங்கள் வீட்டு பால்கனி பாருங்கள், நான் கீழே தண்ணியில் தான் நின்றுட்டுருக்கேன். வந்துடுச்சு. வீட்டை சுற்றியுமே மழை தான். கிச்சன் பால்கனிலையும் தண்ணி வந்துடுச்சு, வீட்டு முன்னாடியுமே தண்ணி வந்துடுச்சு. சுற்றி நல்ல மழை பெஞ்சிட்டே இருக்குது. நீங்களும் பாருங்கள். என் ஹஸ்பண்டு பக்கத்து வீட்டில் உள்ளவங்கெல்லாம் 2 வீலர் தண்ணி ஃபுல்லாக சைலன்ஸ் ஃபுல்லாக தான் ஏறிடுச்சு. அதனால் இதை எடுத்து மேடான இடத்துல எப்படி விடுறது அப்படிங்கிறதுக்காக எல்லோரும் வெளியே பண்ணிகிட்ருக்காங்க. மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. பாருங்கள், வீட்டுக்கு முன்னாடி தண்ணி வாசல் வரைக்குமே வந்துடுச்சு. நீ கொஞ்சம் மழை வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே வந்துடும் நினைக்கிறேன். பவர் கட்டு நேற்று நைட்டிலேருந்தே இல்லை, சேஃப்டிக்காக தான். மக்களே, என்னோடய ஹஸ்பண்டு தான். ஏன்னா எனக்கு டியூட்டிக்கு மத்தியானம் போகணும், அதனால் வண்டி ஒர்க் ஆகுதா அப்படி இல்லைங்கிறத மழையில் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு தான் புயல் கரையை கிடக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். 2 பேருமே எதிர் வீட்டு பசங்க தான். வெளியே வந்த தங்கச்சியை எப்படி திட்டி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு அன்னை பாருங்கள். இப்போ நான் கட்டுற ஃபோட்டோஸ் எல்லாம் எங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் மாற்றுத்திறனாளிகள் வீடுகளை தான் எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து எங்கள் குரூப்பில் போட்டிருந்தாங்க. பார்க்கவே மனசு கஷ்டமாக இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மலாம் எவ்வளோ சேஃப்டியாக இருக்கோம் அப்படின்னு தோணுது. நமக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, அவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் நமக்கு கீழே கஷ்டப்படுறவங்கள நினைக்கும் போது நம்மலாம் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தான் தோணுது. பாவம், இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்குவோம்.